வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா 585DI சர்பாஞ்ச் மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் லிமிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்ரு, டிப்பர், கல்டிவேட்டர் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த மகேந்திரா 585DI பவர் ப்ளஸ் டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்திங்கன்னா 2019 மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா 2 ஓனர் ஆகிடுச்சிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சுத்தமாக சேர் ஓடாத வண்டிங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா புது டாப்புங்க. ஹூக்கு பெட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாமே தெளிவாக இருக்கும். சுத்தமாக சேர் ஓடாத வண்டிங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா புதுசாக டாப் போட்டிருக்காங்க. மற்றபடி வண்டியில் பம்பர் மட்டும் தான் கிடையாது, ஃப்ரண்ட் வீட்டு எல்லாமே இருக்குதுங்க. வண்டியினுடைய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குது. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா 4 டயருமே பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா அதிகமாக உழவு இந்த மாதிரி ஓட்டம் தாங்க ஓடி இருக்குது. கீர் கிரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்கும். தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், கால் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. வண்டியினுடைய ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 1200 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி இருக்குது. தேவை இருக்க நண்பர்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த வண்டியினுடைய விலை விவரம் பார்த்திங்கன்னா 5,50,000 கேட்குறாருங்க வண்டி ஓனரு. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க. வண்டியில் பெயிண்ட் டச் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. மகேந்திரா 585DIனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா உழவு ஹாலேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு அருமையாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக உழவு, ரொட்டவேட்டர் 5 குத்து 9 குத்து எல்லா பணிக்குமே இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கலாம். நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. 50 ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி மஹேந்திராவில். தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.